வீட்டுத் தொழிலாளர்களுக்கு மகிழ்ச்சி. காப்பீடு திட்டம் நடைமுறைக்கு வந்தது. சவுதி அரேபியாவில் வீட்டு வேலை செய்பவர்களுக்கு கட்டாய மருத்துவ காப்பீடு திட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது. தொழிலாளர் சந்தையை ஒழுங்குபடுத்தும் விதமாக புதியதாக வரும் வீட்டு பணியாளர்களுக்கு February 1 முதல் மருத்துவ காப்பீடு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வேலை ஒப்பந்தத்தின் கீழ் ஊழியர் மற்றும் முதலாளியின் உரிமைகளை பாதுகாப்பதன் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை உள்ளது. வெளிநாட்டு வீட்டு பணியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் முசானிட் தளத்தின் மூலம் வருபவர்களுக்கு காப்பீடு கட்டாயம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒப்பந்தத்தின்படி முதல் 2 ஆண்டுகளுக்கான காப்பீட்டை ஆட்சேர்ப்பு நிறுவனங்களே ஏற்க வேண்டும். ஏஜென்சிக்கும் முதலாளிக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இது வசூலிக்கப்படும். ஊழியர் மற்றும் முதலாளி இருவரின் உரிமைகளையும் பாதுகாக்க புதிய காப்பீடு சட்டம் உதவும். ஏதேனும் காரணங்களால் தொழிலாளி இல்லாத நிலை ஏற்பட்டாலோ, தொழிலாளி ஓடிப்போனாலோ, இறந்துவிட்டாலோ, ஊனம் மற்றும் நோய்களால் பணி செய்ய இயலாத நிலை ஏற்பட்டாலோ முதலாளிக்கு இழப்பீடு கிடைப்பதற்கு இந்த சட்டம் உதவி செய்கிறது. அதுபோலவே விபத்து காரணமாக பகுதி அல்லது முழுமையான ஊனம் ஏற்பட்டாலோ, தொடர்ந்து பணி செய்ய இயலாத நிலைமை ஏற்பட்டாலோ, முதலாளியின் மரணம் அல்லது நிதிச்சுமை காரணமாக சம்பளம் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டாலோ தொழிலாளிக்கு இழப்பீடு கிடைக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் தொழிலாளர் சந்தையை ஒழுங்குபடுத்தும் வகையில் மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் வீட்டு தொழிலாளர்களின் நிலவரங்களை கட்டுப்படுத்தும் வகையில் முசானட் தளத்தை அறிமுகம் செய்தது. அதன் அடிப்படையில் சட்ட ரீதியாக தொழிலாளி மற்றும் முதலாளிக்கு இடையே பரஸ்பர ஒப்பந்தத்தை நிலைநிறுத்தவும், விசா வழங்குதல், ஆட்சேர்ப்பு கோரிக்கைகள் ஆகியவற்றை முசானட் தளம் நிர்வகிக்கிறது. உத்தியோகபூர்வ ஆட்சேர்ப்பு தளமாக முசானட் தளம் ஒப்பந்தங்களை நடத்துவது அவசியம் என்று அமைச்சகம் கூறியுள்ளது. கடந்த அக்டோபரில் சவுதி அரேபியா வீட்டு பணியாளர்களை வேலைக்கு அமர்த்துவதற்கான புதிய விதிகளை வெளியிட்டது. ஒப்பந்த உரிமைகளை பாதுகாக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக தொழிலாளியின் குறைந்தபட்ச வயதை 21 நிர்ணயித்தது. புதிய சட்டத்தின்படி ஒப்பந்தத்தில் உள்ள அனைத்து தேதிகளும் ஆங்கில கேலண்டரை பின்பற்றியே அமைக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலாளி மற்றும் தொழிலாளிக்கு இடையேயான அதிகாரப்பூர்வ ஒப்பந்தம் சவுதி அரேபியாவின் தொழில் அமைச்சகம் அறிவித்துள்ள கட்டாய விதிகளின்படி அமைந்திருக்க வேண்டும். ஒப்பந்தம் அரபி மொழியில் இருக்க வேண்டும். அதே நேரம் தொழிலாளி புரிந்து கொள்ளும் விதமாக தொழிலாளியின் நாட்டில் அதிகாரப்பூர்வமாக அவரால் புரிந்து கொள்ளும் மொழியில் மொழிமாற்றம் செய்து நிபந்தனைகளையும் கட்டுப்பாடுகளையும் அவருக்கு தெரியப்படுத்த வேண்டும் எனவும் சட்டம் தெரிவிக்கிறது. ஒப்பந்தம் துவங்கும் தேதி மற்றும் முடிவடையும் தேதி ஆகியவை கொண்டிருக்க வேண்டும். இல்லையெனில் பணியை செய்யும் தொழிலாளியின் தேதியில் இருந்து 1 வருடத்திற்கு அது புதுப்பிக்கத்தக்கதாக கருதப்படும். புதிய விதிகளின்படி வீட்டு வேலை செய்பவரின் தினசரி வேலை நேரம் 10 மணி நேரமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது மற்றும் பணியாளர் வாரந்தோறும் ஊதியத்துடன் தொடர்ந்து 24 மணி நேரம் ஓய்வு பெற உரிமை உண்டு. வீட்டு பணியாளரின் பாஸ்போர்ட், பிற தனிப்பட்ட ஆவணங்கள் அல்லது உடைமைகளை நிறுத்தி வைப்பதில் இருந்து முதலாளிக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வீட்டு பணியாளர்கள், ஓட்டுநர்கள், வீட்டு பணிப்பெண்கள், துப்புரவு பணியாளர்கள், சமையல்காரர்கள், காவலர்கள், விவசாயிகள், தனிநபர் செவிலியர்கள், வீட்டு ஆசிரியர்கள் மற்றும் ஆயாக்கள் ஆகியோர் வீட்டு பணியாளர்களாக கருதப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சவுதி தமிழ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.